ஹலோ குழந்தைகளா, இன்னைக்கு நாம வீட்டு விலங்குகளை பத்தி படிக்க போறோம். நமக்கு தேவைப்படுற சில விலங்குகளை பண்ணை வீடு கட்டி வச்சு அந்த இடத்துல நம்ம அவங்கள வளர்ப்போம். அவங்களுக்கு தேவையான சாப்பாடு, தண்ணி எல்லாம் நாம தான் கொடுக்கணும். உடம்பு சரியில்லைன்னா டாக்டரை கூட்டிட்டு வந்து காட்டணும். எதுக்காக இவங்களெல்லாம் நம்ம வளர்க்கணும்? ஏன்னா ஒரு சில விலங்குகள் கிட்ட இருந்து நமக்கு தேவையான பொருட்கள் கிடைக்கும். உதாரணத்துக்கு பசுமாடு கிட்ட இருந்து நாம பால் கறந்து எடுத்துக்கலாம். கோழி கிட்ட இருந்து நமக்கு முட்டையும் கறியும் கிடைக்கும். ஒட்டகமும் கழுதையும் நமக்கு பொதி சுமக்கிறதுக்கு உபயோகப்படும். செம்மறி ஆடு கிட்ட இருந்து கிடைக்கிற கம்பளிய நாம குளிர்காலத்துல உபயோகப்படுத்திக்கலாம். சரி, இப்ப ஒவ்வொரு விலங்கா பார்க்கலாம். என் கூடவே சேர்ந்து சொல்லுங்க. மாடு. மாடு. வாத்து. வாத்து. குதிரை. குதிரை. கோழி. கோழி. ஆடு. ஆடு. பன்றி. பன்றி. கழுதை. கழுதை. சேவல். சேவல். முயல். முயல். செம்மறி ஆடு. செம்மறி ஆடு. ஒட்டகம். ஒட்டகம். வான்கோழி. வான்கோழி.